ஹாய் ஹலோ வணக்கம், வெல்கம் டு ஜேவி சேனல். இன்றைக்கி நம்ம எப்படி தமிழ்நாடு மேக் பண்ணுறதுன்றதை பார்க்க போகிறோம் வியூவர்ஸ். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு மேக்கர்ன்ற ஆப்பை ப்ளே ஸ்டோரில் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன். எஸ் கொடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து சேஞ்ச் பேக்ரவுண்ட் கலர் அப்படின்னு கொடுக்கும். அதில் வந்து உங்களுக்கு கீழே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அந்த ஆப்ஷன்ஸில் உங்களுக்கு பிடிச்ச ஆப்ஷன்ஸை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து ஒரு இமேஜ் ஃப்ளவர் மாதிரி இருக்கும். அதில் நீங்கள் வந்து எந்த கலர் வந்து அந்த இது மாதிரி தொட்டிங்கனாலும் அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு கிடைக்கும் வியூவர்ஸ். நான் வந்து லைட் க்ரீன் எடுத்துருக்கேன். டிக் கொடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து டெக்ஸ்ட் பண்ணிக்கும். டெக்ஸ்ட்டில் வந்து நான் வந்து ஃபுல்லாக கேப்ஸில் இது பண்ண போகிறேன். கார்டு கொடுங்க வியூவர்ஸ். உங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய வகையான சென்டென்ஸ் இருக்குது. அதை வந்து நீங்கள் எந்த சென்டென்ஸ் பிடிச்சிருக்கோ அந்த சென்டென்ஸை நீங்கள் எடுத்து பிரிண்ட் பண்ணிக்கலாம். போல்டு இருக்குது, இட்டாலி இருக்குது, பாருங்கள் இந்த ஸ்டைல். அது 3 ஆப்ஷன்ஸ் இருக்குது. எந்த சைஸில் அழகாக வேணுமோ அப்படின்னு சொல்லி நம்ம போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் வியூவர்ஸ். எனக்கு இந்த பிடிச்ச சைஸை நான் எடுத்துருக்கேன். கரெக்டாக பாருங்கள், வச்சுருங்க. நெக்ஸ்ட் வந்து ஆட் டெக்ஸ்ட்டுன்னு காமிக்கும். கேன்சல் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து இமேஜில் க்ராப் போங்க. கேலரி, நான் வந்து கேலரியில் ஒரு இமேஜ் இது பண்ணி வச்சுருக்கேன். அந்த இமேஜை கிளிக் பண்ணிவிட்டு க்ராப்னு கொடுங்க. டிக் கொடுங்க. அந்த இது வந்து எங்கே வரும்னு கேட்கும். அப்போது மேலே இருக்கிறத மேலே மூவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ இந்த லோகோ டிசைனை எடுத்து நான் பிரிண்ட் பண்ணிட்டேன். இந்த லோகோ வந்து நானே தனியாக க்ரியேட் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கு என்ன ஆப் ஏற்றி என்ன லோகோ க்ரியேட் பண்ணுறது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இதை பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான டெக்கரேஷன்ஸை நீங்கள் பண்ணிக்கலாம் வியூவர்ஸ். தேங்க்யூ.